நீங்க நம்ம லேசர் கன்னை அன்பாக்ஸ் பண்ண போறோம். இது கன், இது லேசர். இந்த பட்டன் நமக்குனா கன் கீழே ஓப்பன் ஆகும். அதில் நம்ம புல்லட் போட்டு லோட் பண்ணி சுட்டுக்கலாம். முக்கியமாக இந்த கன்னில் லேசர் இருக்கு, அது நீங்கள் கடைசியாக பார்ப்பீங்க. இதோட ஆன்லைன் ப்ரைஸ் 400 ரூபா, இதோட லோக்கல் ப்ரைஸ் 55 ரூபா. ஆன்லைனோட லோக்கல் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே லோக்கலில் போய் பொருட்களை வாங்க பாருங்கள். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.